ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம ட்ரைனிங்லாம் அன்லிமிட்டட் க்ளோவால் போட்டு செட்டப் க்ளோவால்லாம் ட்ரைனிங் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் முக்கியம் பிகிலே, அந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போட உடனுக்குடன் வரும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம ட்ரைனிங் போட்டு இது பண்ண போதும். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆளில் கொடுத்து வச்சுருங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ബീജമുട് ടാൻ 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 ടാൻ. யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?